மேன்மையிலும் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லி உங்களை அன்போடு வாழ்த்தி வணங்குகிறேன். அடுத்து வருகிறார் கவிஞர் ஏஎம் ஷரீஃப். அவருடைய தலைப்போ குளுமை. வெப்பம் தணிந்து குளுமை துவங்கி இருக்கிற நேரத்தில் குளுமை வருகிறது. அன்போடு வரவேற்கிறேன். அடுத்து செல்லி மனோகர் அவர்கள். வானம் தன் சிறகை விரிக்க, வண்ண தோரணமாய் விண்மீன்கள் ஜொலிக்க, தென்றலும் நிலவும் கைகோர்க்கும் இவ்வேளையில் உங்களோடு கைகோர்ப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். வானம் தன் சிறகை விரிக்க, வண்ண தோரணமாய் விண்மீன்கள் ஜொலிக்க, தென்றலும் நிலவும் கைகோர்க்கும் வேளையில் உங்களோடு கைகோர்க்க வைத்த என்னை மிகவும் பெருமைப்படுகிறேன். உலகமே வியந்து பாராட்டும் வகையில் கடந்த 10 நாட்கள் நடக்கும் இந்த இனிய கம்பன் 50வது ஆண்டு பொன் பெருவிழாவின் தலைவர் மற்றும் செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் நன்றி கூறுவதோடு என்னுடைய போற்றுதலுக்குரிய கவிஞர் ரமா ராமநாதன் அவர்களையும் வாழ்த்தி வணங்குகிறேன். பழமையும் வளமையும் மாறாது குளுமை. குளுமை பழமையும் வளமையும் மாறாது உணர்ச்சிமயமான குளிர்ச்சி மிகுந்த குதூகலம் நமது கம்பன் பொன் பெருவிழா. கோடை வெப்பம் கொடுமையாய் தாக்கும் பொழுது ஓடை நீராய் மனதிற்கு உடலுக்கும் குளிர்ச்சி தேவை. மனிதனின் மனமும் உடலும் மிகவும் குளுமை பெற குளுமை அவசியம். இன்றைய நவீன காலகட்டத்தில் வாசிப்பதும் யோசிப்பதும் கணினிமயமாக்கப்பட்டுள்ளது. அனைத்தும் புதுமையாக சித்தரிக்கப்படுகிறது. ஆனால் காலங்கள் ஓடி மறைந்தாலும் காலத்தால் மாறாத ஒன்றாய் கம்பனின் கவி பழமையை பறைசாற்றி கொண்டுதான் இருக்கின்றது. குளுமை. கம்பன் எழி காப்பியத்தில் கவிதையெல்லாம் குளுமை. நினைக்க நினைக்க இனிக்கும் எங்கள் கம்பன் அவன் குளுமை. தசரதனின் மனசுக்குள்ளே மனைவிகளின் குளுமை. மழை பெயர்த்து மருந்து தந்த மாருதியும் குளுமை. மழை பெயர்த்து மருந்து தந்த மாருதியும் குளுமை. சொல்லின் செல்வன் அனுமன் புகழ் சொல்ல சொல்ல குளுமை. ஏக பத்தினி ராமன் நெஞ்சில் சீதை மட்டும் குளுமை. ராமன் ராஜ்யத்தில் சூரியனும் குளுமை. அல்ல குறையாத கம்பன் தந்த குளுமை. சொல்ல சொல்ல சிலிர்க்கும் யுத்த காண்டமெனும் குளுமை. வெல்ல முடியாத எங்கள் ராமன் புகழ் குளுமை. ராமனின் பாதுகையில் பரதன் காண்பது குளுமை. மேகம் வந்து மலையிலே முத்தமிடும் அழகு குளுமை. ஆம், இன்னும் கம்பன் பெருமை சொல்ல இந்த சபைதனில் நம்மோடு சம்பத்சார் என்னும் சொக்கத்தங்கம் இருந்திருந்தால் இன்னும் குளுமை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். குளுமை நீண்ட நேரம் இருந்தால் நடுங்க ஆரம்பித்துவிடும். எனவே உரிய நேரத்தில் நிறைவு செய்த ஏஎம் ஷரீஃப் அவர்களுக்கு நன்றி. அடுத்து வருகிறார் செல்லி மனோகர். இவரின் தலைப்போ தனிமை. எப்போதுமே தனிமை பிடிக்காத இவர், நண்பர்களோடவே இருக்கிற இவரின் தலைப்போ தனிமை. வாருங்கள் செல்லி மனோகர் ஐயா. வணக்கம். இவர் தலைமை என்பதால் அரங்கம் நிறைய மைபூசிய தலைகளை அருகருகே அமர வைத்துவிட்டு எனக்கு தனிமை என்றொரு தலைப்பை தந்து விட்டார். இவர் கவிகளை உயர்த்தி எங்கள் வரிகளை குறைத்த தலைவர் என்பதால் வரும் தேர்தலில் இவருக்கே கூட நாம் வாக்களிக்கலாம். அறிவின் திறன், அன்பின் ஆற்றல், அறத்தின் பாதை, பாசத்தின் மேன்மை, இவற்றை பாத்திரங்களால் பேசியது கம்பனின் சொற்கள். கம்பனில் தனிமை, அது கைகையை கைவிட்ட தசரதனின் தனிமை. காட்டுக்குள் சீதையை பிரிந்த ராமனின் தனிமை. அசோக வனத்துக்குள் ராமனை பிரிந்து அழும் சீதையின் தனிமை. ஆணவத்தில் சுக்ரீவனை துறந்த வாலியின் தனிமை. வீம்பால் வீடனனை விட்ட ராவணனின் தனிமை. இப்படி துணை நின்ற உறவுகளெல்லாம் துறந்து போனதால் வினை இது என கம்பன் காட்டிய தனிமை. ஏன் இந்த தனிமை தந்தான் கம்பன்? பெண்ணின்பத்தில் அரசனே ஆனாலும் முறை தவறி நடந்தால் அழிவு நிச்சயம் என்பதை அகிலத்துக்கும் எச்சரிக்க. பள்ளியில் பாலியல், பல்கலைக்கழகத்திலும் பாலியல் என முறை தவறும் நிலையை பறைசாற்றி எச்சரிக்க. ஏன் இந்த தனிமை தந்தான் கம்பன்? அதிகார போதையில் அறந்தவறி நடந்தால் அழிவு நிச்சயம் என அனைவரையும் எச்சரிக்க. காக்கும் நிலையங்களிலும் உற்றார் கதற கதற படுகொலை, காவலரே கூட உறவுகள் பதற பதற தற்கொலை என அறந்தவறும் நிலையை உரமோடி எச்சரிக்க. வழிகளை சுமக்கும் வாழ்க்கை வேண்டும் என்பதால் தானே உளிகளை கூட இன்னும் நாம் உரசிக்கொண்டே இருக்கிறோம். அறம் வெல்லும், பாவம் தோற்கும் என்று கம்பன் சொன்னதால் தானே இன்னும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். தர்மத்தின் தனிமை அனுமன் தீர்த்தான் என்று தானே இன்னும் நாம் படித்துக் கொண்டே இருக்கிறோம். அதனால் என்ன, தனிமை கொடுமையா? பொய்கள் இல்லா, போலிகள் இல்லா,
ஏமாற்றமில்லா துரோகங்கள் இல்லா தனிமையா கொடுமை. தனிமையில் ஆகாயம் உண்டு, பூமி உண்டு, நதி உண்டு, கடல் உண்டு, மலை உண்டு, மாக்கள் உண்டு, புன்னகைக்கு 1000 பூக்களும் உண்டு. பிறகென்ன தனிமை? அறம் சிலிக்க, அன்பு தலைக்க, ஓரணியில் தமிழ்நாடாய் ஒன்று கூடுவோம். ஒரு வழியாய் தனிமைக்கு ஓய்வு கொடுத்து கூட்டணியாய் கூடி நின்று கும்மி அடிப்போம். நன்றி. கூட்டணியாய் கும்மி அடிப்பது எப்போதுமே அவருக்கு பிடிக்கும். ஆரம்பத்தில் ஒரு வார்த்தை சொன்னார், அடுத்த தேர்தலில் எனக்கு வாக்களிக்கலாம் என்று சொன்னார். ஒரு முக்கியமான தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த ஆண்டு நான் ஓய்வு பெறப் போகிறேன். தேர்தலில் நிற்பதென்றாலும் தயாராகத்தான் இருக்கிறேன் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி மனோகர் சார் அவர்கள். அடுத்து வருகிறார் மாதவன். மாதவனின் தலைப்போ வெண்மை. பார்க்க கருப்பாக இருந்தாலும் அவர் உள்ளத்தில் இருக்கிறது ஏராளம் வெண்மை. வாருங்கள் மாதவன் அவர்களே. அடுத்து வருகிறார் கவிஞர் கவிபாலா அவர். இந்த அவையை நன்றி பெருக்கோடு வணங்கி மகிழ்கிறேன். தலைப்பு வெண்மை. தளிரொடித்தது தீங்கென பாலகன் என்றும் பாராமல் தசரதனை சபித்த இந்துமதி இலகும் பஞ்சானவள். தன் முடியை தம்பிக்கு சூடி கோசலை மனத்தை குளிர்வித்த கோதண்டராமன் தாய்ப்பாலுக்கு ஒப்பானவன். பரிதவித்த பரதனும் துயர் நீங்கா சத்துருகனும் வடித்த கண்ணீரின் உப்பு வெள்ளை வெளியேறென இருந்தது. ராமனுக்கு தேனும் மீனும் உபசரித்த சிரிங்கி பேர நாயகன் குகனின் குணம் கொக்கின் நிறமுடையது. மாரீசனின் மாயக்குரலில் சீதாவை பறிகொடுத்த இலக்குவனின் உள்ளம் உறைந்து போனது பனிப்பாறையாக. முதல் வழியும் பக்கவழியும் ஒரு சேர சிறகோடு வலிமை இழந்த சடாயு நொறுங்கி போனது வெள்ளி மீனாய். பிரிவு துயரினும் மன்னவனை இமைக்குள் இருத்தி வைத்த ஊர்மில்லை வாடாமல்லியின் வண்ணம் கொண்டவள். தலையில்லா மலையென சரிந்து கிடந்த மகன் மீது தன்முகம் புதைத்து அழுத மண்டோதரி சிந்திய முத்து பலனானவள். சுக்கிரனவிடம் போரிட்டு உயிர் நீத்த வாளியை முன்னமே தடுக்க முயன்ற தாரை கரைந்து போனாள் வெண்மேகமாய். எதிரி ராவணனை எதிர் நாயகனாக காவியங்கண்ட கம்பனின் கவியுள்ளம் கருமையல்ல வெண்மை. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மாதவன் சிறப்பான கவிதை தந்தார், அவருக்கு மிக்க நன்றி. அடுத்து வருகிறார் முதுமை எனும் தலைப்பில் கவிபாலா. பார்ப்பதற்குத்தான் முதியவர், ஆனால் உண்மையில் இவர் ஒரு இளைஞர். வாருங்கள் பாலா. அனைவருக்கும் வணக்கம். கம்பன் சொற்களில் என் தலைப்பு முதுமை. முன்னுள்ள அனைத்து மைகளையும் அனைத்தே கடந்த முதுமை. வழமை வறுமை என வரிசை கட்டி நினைவு கூர்ந்தது. தங்கம் பவுன் 80 ரூபாய் விலைதான். வங்கிகளோ இருப்பை காரணம் காட்டி இன்று போல் வரிக்கு வரியிட்டு வதைத்ததே கிடையாது. சாதி மத பூசல்களால் குளிர்காயும் ஆழ்வோர்கள் அங்கு இல்லவே இல்லை. வள்ளுவருக்கு சாயம் கிடையாது. வளம் குன்றாது வாழ்ந்திருந்தோம். பசுவையும் குழந்தையையும் வக்கிரம் புரியாது பத்திரமாய் காத்திருந்தோம். வீட்டிற்கு விருந்தினர் வருகை என்றால் உளம் மகிழ்ந்தே இருந்தோம். எவ்வளவு பெரிய விருந்தென்றாலும் கீழமர்ந்தே உண்டு சுவைத்தோம். வியாதிகளும் பரிகாரங்களும் மருத்துவமனை வாசலிலும் பக்தி தளங்களிலும் வரிசை கட்டி எங்களை பரிதவிக்க செய்ததில்லை. தொலைக்காட்சிகள் கிடையாது. வானொலியும் கூட ஜோதிடர்களை கொண்டு எங்களை தொல்லை செய்ததே இல்லை. ஆண் பெண் பேதமற்று குழந்தைகள் வீதிகளில் விளையாடி கழித்தன. காதல் கூட கடித வழியில்தான் மருத்தோரை மறிக்கவெல்லாம் செய்ததில்லை. கூடி குழாவினோம், பாடி கழித்தோம். ஐவரானோம் அறுவரானோம் என்று ராமன் கூட சக மனிதர்களை நேசிக்கவே கற்றுத்தந்தான். அறிவு சூழ் உலகு, அறம் சூழ் இறை,
அன்பு சூழ் உலகு வேண்டும் இவைகளென்றே விட்டம் பார்த்து வெளிநீர் மல்க விரும்பி நின்றது முதுமை. நன்றி. எப்போதும் இளமையோடு இருக்கும் எங்கள் கவிபாலாவுக்கு நன்றி. அடுத்து வருகிறார் கவிஞர் ஆசிகா. தகைமை எனும் தலைப்பில் தன் கவிதையை தர இருக்கிறார். அடுத்து மைனுமதி அவர்கள் தயாரா. தாய் தமிழை நேசிக்கும் அத்துணை தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் குட்டி தமிழ்ச்சியின் அன்பார்ந்த வணக்கம். புதுமைக்கும் பழமைக்கும் பொதுவான கம்பன்தனை புதுகை கம்பன் கழகம் தெண்டனிட்டு கொண்டாடும் வகை கண்டு வணங்குகிறேன். வளர்த்தமிழால் வாழ்த்துகிறேன். தகைமைக்கு மறுபெயராய் தமிழுலகம் கொண்டாடும் முகைமலராய் கம்பனிலே தகைமை எனும் தலைப்பினிலே சிகைமலராய் கவி புனைய சிறியவள் யான் முனைகின்றேன். ராமாயணத்தை ராம அவதாரமாக படைத்த கம்பன் மரபு மாறாமல் மகத்துவ காப்பியம் படைத்தான். அறத்தையும் மரத்தையும் அழகுறவே படைத்தான். தகைமை என்னும் தத்துவத்தை தரணிக்கே உரைத்தான். பரணியிலே பவனி வர அழகு சொற்கள் கொடுத்தான். பாத்திரத்தின் பண்புகளை பாங்குறவே படைத்தான். அழியா அழகுடையவனின் அவதாரத்தை அகிலம் போற்ற உரைத்தான். அவனோ ஒரு சொல்லான், ஒரு வில்லாள், ஓர் இல்லாளை மணந்தான். அரசுரிமை தானிருந்தும் விதியுரிமை கொண்டதனால் மர உரியோடு அருங்கானம் அடைந்த அக்காலையிலும் தகைமை என்னும் திறமாறா திருவாளன் ராகவனின் நகை முகத்தை கம்பனின் நற்றமிழில் தீட்டி வைத்தான். திருமேனி தினம் பேணும் இளையனாம் இலக்குவன் பெருமை எனும் தாய்வரத்தால் தந்தை தரும் பேரரசை பெரும் பாவம் என்றவன் தன் திருவடி சுவடிதனை அருகாத அன்பாலே பேணி எண்ணில் கோடி ராமர் வரினும் ஈடாக பரதனவன் தகமை பெரிதே. துன்பமெனும் கடலினுள் துவன்ற சீதையை இன்பமெனும் தோணியிலே இளைப்புற செய்தவள். கற்பினுக்கு அணியான சானகி கற்பினை பொற்புற பேணிய பெரியவள் அவள். தந்தை வழி நிற்கும் ஒரு நற்றவள் திருசடை தகைமை ஈதே. அறம் என்னும் வில்லேந்தி அண்ணலவன் தோளாக துணை செய்தவன் திறத்திற்கோர் அணியவன். அறமென்னும் வில்லேந்தி அண்ணலவன் தோளாக துணை செய்தவன் திறத்திற்கோ ஆணியவன். தர்மத்தை பேணியவன் வாழ் கொண்டு நகர் எரித்து, எப்படி வாழ் கொண்டு நகர் எரித்து சொல் கொண்டு நெருப்பெரித்து கோள் கொண்ட கொடுமையெல்லாம் செம்மையென மாற்றுவித்த மாருதி அவன். சொல்லொத்த வில்லாலே பாவம் தோற்று பாரினிலே அறம் வென்றதனை சொல்லாலே சொன்ன கம்பன் சொல்யாவும் தகைமை தலை சொல் தானன்றே. சொல்லொத்த வில்லாலே பாவம் தோற்று பாரினிலே அறம் வென்றதனை சொல்லாலே சொன்ன கம்பன் சொல்யாவும் தகைமை தலை சொல்லன்றோ என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்த்துக்கள் ஆசிகா.